உங்களுக்கு குலதெய்வம் என்று ஒன்று இருந்திருக்கும். நீங்கள் இந்துவாக இருந்தபோது குலதெய்வம்னு ஒன்று இருந்திருக்கும். அந்த குலதெய்வத்தை எப்படியாவது கண்டுபிடிச்சி அந்த குலதெய்வத்துக்கு ஒரே ஒரு பொங்கல் வச்சுருங்க, உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு சொன்னார். நாங்கள் கிறிஸ்தவர்களாக மாறிட்ட காரணத்தினால எங்களுடைய குலதெய்வத்தை எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் நாங்கள் பிரம்ம பிரயத்தனை எடுத்து எங்களுடைய பூர்வ கிராமத்துக்கெல்லாம் போய் அந்த சொந்த பந்தங்கள்லாம் விசாரித்து எங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது நான் அந்த இருந்தேன் இல்லையா, அந்த கோவில் தான் அவங்களுடைய குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை பொங்கல் வைத்து வழிபட்டு அந்த குலதெய்வ வழிபாடை அவங்க தொடங்கினதற்கு பிறகு அவர்களுடைய குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக மறைந்து இன்றைக்கு சுபிட்சமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சார் காரணம்? நீங்கள் எந்த மதத்திற்கு வேண்டுமானால்